ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு கிரிதேவ்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பீச் சைட்லலாம் சாப்பிடக்கூடிய சுண்டல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி அந்த சுண்டல் நம்ம வீட்டிலே எப்படி சுலபமாக டேஸ்டியாக செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி அந்த சுண்டல் செய்கிறதுக்காக 300 கிராம் அளவுக்கு வெள்ளை பட்டாணியை இந்த மாதிரி ஊற வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. 6லேருந்து 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அதை 4லேருந்து 5 விசில் ஒரு உருளைக்கிழங்கு கூட சேர்த்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதை நல்லா நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. 1-2 சுண்டல் முழுசாக இருந்தால் தப்பில்லை. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. 2 துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி. இப்போது இது கூடவே வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த எடுத்து வச்சுருக்க 300 கிராம் சுண்டலுக்கு இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்து வச்சுருக்க சுண்டலுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 கொத்து கொத்தமல்லி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு அந்த ஜாரை ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அலசி இதிலே சேர்த்துக்கோங்க. இது நல்லா சுருண்டு அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்து வரணும். நல்லா இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் மேலே தெறிக்கும். ஸோ இதை கொஞ்சம் கேப் விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி எடுத்து கலந்து விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சுருண்டு வந்துடுச்சு. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான காரத்தெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கலருக்காக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா இதெல்லாம் சேர்ந்து கலந்து இதோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். அது வரைக்கும் வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் வதங்கிடுச்சு. இப்போது இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி தூவி கலந்து விடுங்க. இது அந்த கிரேவிக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும், அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா சுருண்டு வந்துடுச்சு. நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றி உடனே நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கோம். நல்லா இந்த 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபுல்லாக கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம பச்சை பட்டாணி வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த வேக வச்ச தண்ணியை நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் இது கூடவே சேர்த்துக்கிறேன். நம்ம இன்னும் இந்த டிஷ்ஷுக்கு உப்பு சேர்க்கலை. ஏன்னா நம்ம பட்டாணி வேக வைக்கும் போது உப்பு போட்டு வேக வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணி ஊற்றும் போது அந்த தண்ணிலையும் உப்பு இருக்கும். இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டாணியை நல்லா இந்த மாதிரி உதுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து கலந்து விடுங்க. இது திக்காக கொதித்து வரட்டும். பாருங்கள்,
எனக்கு ஒரு 3 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா பேஸ்ட்டாக கொதித்து வந்துடுச்சு. அவ்வளோதான், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ சுட சுட சர்வ் பண்ண ரெடியாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான பீச் சைட் சுண்டல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.